எப்போவுமே நான்வெஜிடேரியன் என்ன மாதிரி வெஜிடேரியன்ஸ்லாம் என்னடா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாக்கு புடுங்குற மாதிரி என்ன ஒரு ஃப்ரெண்டு கேட்டால், அதுக்காக ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இருந்தால் ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்னதாக நறுக்குன ஆனியன்ஸை இதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூட இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளியை நல்லா அரைச்சி இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், சிக்கன் மசாலா, அப்புறம் கரம் மசாலா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்னா நிறையா தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு தட்டை எடுத்து மூடிடுங்க. ஃபுல் ஸ்பீடில் வைங்க. ஒரு 15 நிமிஷம் விட்டுருங்க. நல்லா பக்காவாக ரெடி ஆகிட்டாரு. ஸோ இப்போ நம்ம மஷ்ரூம்ஸை இதில் ஆட் பண்ண போகிறோம். மஷ்ரூம்ஸை அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேலே கீழே ஃபுல்லாக பரட்டி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா முடிஞ்சிச்சு.